சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்னண்ணே யாரும் கார்மெண்ட் ஸ்கூல்ல போகாம எல்லாம் வெளியே நின்று இருக்காங்க. என்ன சார் அசால்ட்டா பதில் சொல்றீங்க? செக்யூரிட்டி பூட்டிட்டு போயிட்டாருன்னு. எப்பங்க வருவார் அவரு? சார் இப்போ வந்துருவார் சார். எங்க பள்ளிச்சாமி பூட்டி இருக்கு, எல்லாரும் வெளில நின்னுட்டு இருக்காங்க. சார் சாவி இல்லாம பூட்டு திறக்க முடியல. வாட்ச்மேன் வேற காணோம், அதான் எல்லாம் வெளியே நின்று இருக்காங்க. இல்லங்க, முத நாங்க கம்பெனிக்கு வரோம், பூட்டை பூட்டிட்டு நீங்க உள்ள வராதீங்கங்கிற மாதிரி இருக்கு. வாட்ச்மேன் எல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும்? பூட்டை உடைச்சிடலாங்களா சார்? ஒரு 2 நிமிஷம். அண்ணே 2 நிமிஷம் வேலை தானே, திறந்துடலாம். உன் வேலையே வா, காட்டு. பாத்தீங்களா தம்பி கையில ஒரு கலைய வச்சிருக்கான். வாங்க உள்ள போலாம். வாங்க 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 எல்லாம் உள்ள வாங்க. எல்லாம் உள்ள வாங்க வாங்க வாங்க. கையில கலையடா வச்சிருக்க கலை. இதை வச்சு வெக்ரண்டா அவனுக்கு ஓல.